மண்ணின் வாசம் ரத்தம் சொல்கிறது, புத்தகங்களில் எழுதாத வரலாறு. கிராம மண்ணில் புதைக்கப்பட்டது நின்று அந்த மண்ணே பேசுகிறது. இந்த மண்ணில் பிறந்தோமான மண்ணோட கலக்க சொன்னாங்க, எண்ணில் கூட தூய்மைகள் எம்பாதைய தொடக்க சொன்னாங்க. கதறில் இருந்தது, தண்ணீர் இருந்தது, ஆன தாக மட்டும் எங்களுக்கு தான். கோளில் இருந்தது, கடவுள் இருந்தாரு, ஆன கதவு மட்டும் பூட்டப்பட்டதுதான். பக்க மனிதன் மற்றொரு பக்க சாதி சுவர் சமத்துவம் புத்தகத்தில் ஆன கிராமத்தில் வேற சட்டம் உருவு எதனையிலும் கூட கண்ணி சிதினாலும் இந்த மண் மறக்காது. அடக்கின குரல் அமைதியாக இருந்தாலும் ஒரு நாள் புயலாக வெடிக்கும் அது. இது மண்ணின் குரல் கேள் உலகமே, மண்ணில் புதைக்க முடியாத உண்மை. சங்கிலி உடையும் நாள் வரை இந்த போராட்டம் முடிவதில்லை. சுவர் கட்டினாய் அதை உடைப்போ, பொய் எழுதியாய் அதை எரிப்போ. சமத்துவம் உதிக்கும் அந்த நாளில் இந்த மண்ணே புரட்சியாக எழும். பள்ளிவாசலில் கனவு நின்றது, பெஞ்சிலிடம் கிடைக்கவில்லை. எழுந்து நிற்கும் குழந்தையின் கண்ணில் இருகற்கான கிளியை அவர்கள் கண்டார்கள். கைகள் காயமான வேலை முடிந்தது, நிலமில்ல ஆன வியர்வை எகளது. பசியோடு வாழ்ந்தாலும் புரட்சி மட்டும் எங்கள் சக்தியோடு என்ற வார்த்தை எங்கள் அகராகையில் இல்லை. நீதிக்காக இருந்த குரல் இனி யாராலும் அடக்க முடியாது. இருளை கட்டி அவர்கள் நினைத்தாக இந்த குரல் மௌனமாகும் என்று யான ஒவ்வொரு தன்முறையும் புயாக மீண்டும் பிறக்கிறது. இது மண்ணின் குரல் கேள் உலகமே, மண்ணில் புதைக்க முடியாத உண்மை. சங்கிலி உடையும் நாள் வரை இந்த போராட்டம் முடிவதில்லை. சுவர் கட்டினாய் அதை உடைப்போம், பொய் எழுதியாய் அதை எரிப்போம். சமத்துவம் முடிக்கும் அந்த நாளில் இந்த மண்ணே புரட்சியாக எழும். இந்த மண்ணில் எல்லோரும் ஒரு ரத்தம் தான். சுவர் கட்டியது மனிதன், அதை உடைப்பது மனிதன் தான். தாக்கப்பட்ட குரலினி புயலாக எழும். இன்று ஒரு கேளாலை, ஒரு பேரலை, ஒரு தலைமுறை சுழுந்தால் வரலாறு முழுக்க மாறும். மண்ணின் வாசம் சொல்லி வச சமத்துவம் தான் எதிர்காலம். சங்கிலி உடையும் அந்த நாள் அதுதான் உண்மையான விடுதலை. இது மண்ணின் குரல், அழிக்க முடியாத உண்மை. எவ்வளவு நீண்டாலும் உதிக்கும் சூரியன் நிச்சயம். இத மண்ணின் குரல் வரலாறு எருபடும் சமத்துவம் உதிக்கும் நாளில் இந்த உலகமே மாறும்.